டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்களை போகலாம். மேசி ஃபெர்குசனில் 9000 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 9000 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ப்ளஸ் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ்னாலுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். அந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN31 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வண்டிங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து சொல்கிறாங்கன்னா 2,55,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 2,55,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து பேசல சற்று அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வந்து கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இந்த வண்டி வந்துருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மேசி ஃபெர்குசனில் 9000 மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்க மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக இருக்க. சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு பண்ணி நேரடியாக நீங்கள் இந்த விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.